Hi friends, in this video, pyrography, that is wood burning kit, tools test panni paaka pora, vaanga paakalam. Na use panna pora, in the kit box cover la nare descriptions mention pannirukanga. In the tools, enna enna tools la include aayirukku, enna enna tips irukku, and eppadi vandu handle pannanum, idu vandu and temperature control knob la irukku abindra mari details la include pannirukanga. And in the pyrography vandu namba and electricity use panni namba vandu and tool la heat pannittu namba wood vandu burn panna porom, adanal romba cautious a irukkom. In the kit box different points vandu include pannirukanga. So idhula onnonu oru oru name irukku, oru oru functionality irukum. Idu eppadi irukku nu solittu use panni paakalam. Idhula stamping points edhalamo irukku and solder ions edhuvum irukku and temperature control knob vandu and the wire la attach pannirukanga. Indha stamping points vechi namba wood la endha madriyana designs shapes alla create pannalam abindrathu samples vandu indha cover box oda side la vandu mention pannirukanga. Pyrography try pannanum nenikiravanga kids above the age of 14 under the parental guidance idhu vandu try pannalam. Ipo box open panni ulle enna la include pannirukangandratha direct in the tool box nalla sturdy ana or plastic la irukku idu open panni paathona ulla pyrography pen adu kuda attach panna madri or long wire irukku and the wire liye vandu temperature control knob irukku indha pyrography pen hold pannikkiradhukaga or cushion madri kuduthirukanga black color cushion adu pen madriye namba use pannalam already adula or tip attach panni vechirukanga indha wire la indha mari temperature control knob irukku adula different colors irukku starting 0 point and higher temperature adu indicate pandrathukaga colors um adu mark pannirukanga adukapram indha wire end la plug pannittu namba vandu temperature enna temperature venumo adu set pannittu namba work panna start panniralam adukapra inga partition pandrathukaga nariya plastic la vechirukanga idoda use enna namba work panni paathadukapram dhaan theriyum adukapra inda pyrography tool oda and the interchangeable tips vandu vechirukanga idu onnonu oru oru shape la irukum size la irukum and moonu vandu stamp madri vechirukanga oru chinna knife adukapra soldering wire idellame vandu and the kit la include a irukku appra inda kit la oru 3 stamping tools irukku adu adoda tip la already konja patterns mari irukum so neenga heat panitta and wood la vekkumbodhu direct ah and the patterns vandu adula stamp madri create aidum mattad ellame vandu indha madri leaf shape approm chisel shape indha mari rod shape approm sharp pen tip indha mari different shapes la adula include a irukku so indha madri dhaan irukum different shapes indha mari rod approm pointed tip indha mari irukku so namakku enna drawing pandromo and the art ku etha tip namba vandu and the pyrography tool la and the tip vandu namba interchange panitta apdi vechikalam adukapram indha mari oru stand vandu koduthirukanga so namba heat pannittu use pannuvom illaya and the pyrography tool so adha vandu direct ah namba oru edathila vekka mudiyadendradhukaga adukku oru chinna tool vechirukanga ana adha andalukku sturdy ah illa metal solid ah dhaan irukku ana namba oru smooth surface la vekkumbodhu adu nariya move aayite irukum so adha stable ah namba vandu oru edathila fix pannanona oru cellophane tape andha madri namba vandu fix pannittu adukapram namba work panna start pannalam appuram indha box la oru instruction manual எல்லாம் கொடுத்திருக்காங்க சோ அதுல நிறைய அந்த ட்ரான்ஸ்ஃபர் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா அந்த ஒவ்வொரு பாயிண்டோட परपஸ் எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க நான் இதுவரைக்கும் இந்த பைரோகிராஃபி டெக்னிக் வந்து ட்ரை பண்ணதே இல்ல அதுவும் இந்த எலக்ட்ரிசிட்டி வச்சு அதுவும் ஹீட் பண்ணி நம்ம வந்து உட்ல ஒரு ஆர்ட் கிரியேட் பண்றது அது வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபுல்லா படிச்சிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணனும் ஓகே இப்போ நம்ம இந்த பாக்ஸ் எல்லாம் மூவ் பண்ணி வச்சிட்டு மெயின் பைரோகிராஃபி டூல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சோ இந்த வயர் ஒரு மீடியம் லெந்த்ல இருக்கு நம்ம வர்க் பண்ணும்போது பக்கத்துல ஒரு எக்ஸ்டென்ஷன் கார்ட் வெச்சிட்டு அதுல வந்து நம்ம பிளக் பண்ணி யூஸ் பண்ணா பெட்டரா இருக்கும் நம்ம பெயிண்ட் பண்றதுக்கு வாங்குற ஸ்ட்ரெச்சடு கேன்வஸ் கூட பேக் சைடுல ஒரு சின்ன கவர்ல சின்ன சின்ன உட் பீசஸ் வந்து வச்சிருப்பாங்க அந்த கேன்வஸை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன கவர்ல உட் பீசஸ் வச்சிருப்பாங்க ஸோ இந்த உட் பீசஸ் நான் வந்து இந்த டெக்னிக் ட்ரை பண்றதுக்காகவே இதை சேவ் பண்ணி வச்சிருக்கேன் இந்த உட்டோட சர்ஃபேஸும் ஸ்மூத்தா இருக்கு அண்ட் சின்ன சின்ன பீசஸா இருக்கிறதுனால நம்ம கிட்ட நிறைய டிரான்ஸ்ஃபர் அந்த பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா அந்த ஒரு ஒரு பாயிண்ட்டும் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம வந்து டெஸ்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் இந்த உட் பர்னிங் டூல நம்ம பென் மாதிரியே ஹோல்ட் பண்ணிக்கலாம் அந்த பிளாக் குஷன் இருக்கிற பாயிண்ட்ல அப்புறம் ஹோல்ட் பண்ணும் இந்த வயர் நம்ம ரிஸ்ட்டுக்கு பின்பக்கமா வச்சுட்டு நம்ம ட்ரை பண்ணா சேஃபா இருக்கும் அதுவே இந்த வயர் இப்படி ஃப்ரண்ட்ல வந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஹீட்டான டிப் பக்கத்துல வயர் வந்து பட்டுட்டே இருக்கும் ஸோ அது வந்து அந்த அளவுக்கு சேஃப் இல்லை நம்ம இந்த பைரோகிராஃபி டூல ஹோல்ட் பண்ணும்போது அந்த பிளாக் கலர் குஷன் இருக்கிற பார்ட்ல மட்டும்தான் ஃபிங்கர் இருக்கணும் அதுக்கு ஃப்ரண்ட்ல இருக்கிற அந்த மெட்டல் பார்ட்டு இல்லைனா அந்த டிரான்ஸ்ஃபர் டிப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா அதுல வந்து கைப்படாம பார்த்து பண்ணணும் ரொம்ப ஹீட் ஆகும் அந்த ஃபுல் மெட்டல் பார்ட்டும் இந்த பைரோகிராஃபி பென்ல ஆல்ரெடி ஒரு டிப் இருக்கு ஸோ இந்த டிப் வேண்டாம் நம்ம ஒர்க் பண்ணும்போது வேற டிப்பை ரீப்ளேஸ் பண்ணணும்னா இதை நம்ம ஸ்க்ரூ அன்ஸ்க்ரூ பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வேற டிப்பை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் இந்த டிப் ரொம்ப டைட்டா ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க நான் வெறும் கையால ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன் இது வந்து என்னால ஓபன் பண்ண முடியல அதனால ஒரு பிளையர் வச்சு தான் இதை வந்து ரிமூவ் பண்ண போறேன்
கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக என்னால் இந்த டிப்பை ரிமூவ் பண்ண முடிஞ்சது. அந்த ப்ரீவியஸ் டிப்பு ரொம்ப டைட்டாக ஸ்க்ரூ பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போது நம்ம புதுசாக வேறு ஒரு டிப்பு அது இதில் வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு எப்படி ஸ்க்ரூ பண்ணுறதுக்கும் அன்ஸ்க்ரூ பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். நெக்ஸ்ட் இந்த டூலில் இருக்கிற ப்ளக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரெண்டு அந்த ப்ராங் ப்ளக் இருக்குது இல்லையா, அது ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது, அன்இக்குவலாக இருக்குது. ஸோ இதுக்கு ஏற்ற அடாப்டரில் தான் இதை வந்து ப்ளக் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ண முடியும். நம்ம இந்த உட் பர்னிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான பொருள்லாம் வந்து ப்ராப்பராக செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஸ்டாண்டை வந்து செலோஃபன் டேப்பு வச்சு நல்லா செக்யூர் பண்ணி ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நாபோட செட்டிங்ஸ்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற பார்த்துக்கலாம். நான் இது வரைக்கும் இந்த டெக்னிக் பண்ணாததுனால ஒரு லோ டெம்பரேச்சரில் தான் செட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். ஆல்ரெடி இந்த டிப்பு பேர்ன் ஆகிற ஸ்மெல் வருது. வாவ், என்னோடய ஃபர்ஸ்ட் உட் பர்னிங், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஃபீல். ரொம்ப சீக்கிரம் ஹீட் ஆகுது. ஆக்சுவலாக ஒரு 2-3 செகண்ட்ஸ் விட்டாவே போதும் நல்லா ஹீட் ஆகுது. அண்ட் அந்த வுட்டில் வந்து நம்ம எவ்வளோ நேரம் அதுலேயே ஸ்டே பண்ணிகிட்ருக்கோமோ அந்தளவுக்கு டார்க் எஃபெக்ட் இருக்குது. ஸோ ரொம்ப டார்க்காக வேணும்னா நிறைய நேரம் அதில் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கணும். அண்ட் லைட்டாக வேணும்னா கொஞ்சம் குயிக்காக மூவ் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்குது. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு லோ டெம்பரேச்சரில் தான் செட் பண்ணியிருந்தேன். அதுக்கே இந்த மெட்டல் பார்ட் எந்த அளவுக்கு ஹீட் ஆகுது பாருங்கள், ரெட் ஹாட்டாக இருக்குது. அந்த பிளாக் குஷன் இருக்கிற ஏரியாவில் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கும்போது என்னால் அந்த மெட்டலோட ஹீட்டை ஃபீல் பண்ண முடியுது. இந்த ஸ்மோக்கை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் மேபி இந்த வுட்டுக்கு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கூட அப்படி இருக்கலாம். இவ்வளோ ஹாட்டாக இருக்கிற இந்த மெட்டல் பார்ட்டை வந்து நம்ம இந்த ஸ்டாண்டில் செட் பண்ணி வச்சா தான் ப்ராப்பராக இருக்கும். இல்லை நம்ம கீழே எங்கேயாவது வச்சோன்னா அது ரோல் ஆகி கீழே விழ சான்சஸ் இருக்குது. அந்த மெட்டல் பார்ட் ரொம்ப ஹாட்டாக இருந்ததுனால நான் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 5-10 மினிட்ஸ் வந்து அது கூல் டவுன் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த டிப்பை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு டிப்பை நான் ரீப்ளேஸ் பண்ணுறேன். முன்னாடி செட் பண்ணியிருந்த டெம்பரேச்சரை விட இப்போ இன்னும் லோவர் டெம்பரேச்சரில் செட் பண்ணிட்டு தான் ஒர்க் பண்ண போகிறேன். அண்ட் நான் ஒரு தின் பாயிண்டட் லாங் டிப் இருக்கு இல்லையா, அந்த டிப்பு தான் இப்போ நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிப்பு வச்சு சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அண்ட் ஏதாவது எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அது எப்படி வருதுன்றத பார்க்கலாம். ரொம்ப லோ டெம்பரேச்சரில் நான் செட் பண்ணியிருக்கிறதுனால அது ஹீட் ஆகுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகுது. ரொம்ப மினிமல் டெம்பரேச்சரில் செட் பண்ணி வச்சாலும் என்னால் அந்த ஹீட்டை வந்து ஃபிங்கர்ஸில் ஃபீல் பண்ண முடியுது. நான் ரைட் ஹேண்டில் அப்படி ஹோல்ட் பண்ணிட்டு பண்ணுறேன் இல்லையா, ஸோ அந்த மெட்டல் பார்ட்டில் இருக்கிற ஹீட் வந்து அப்படியே என்னோடய ஃபிங்கர் வரைக்கும் வருது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிப் ஹீட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நான் அந்த டாட்ஸ் வச்சு டெஸ்ட் பண்ணப்போ அந்த இடத்துல கொஞ்சம் அந்த ப்ரௌன் ஷேட்ஸ் எல்லாம் வருது. நான் கொஞ்சம் ஏதோ ஸ்க்ரிபிள் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுவும் வந்து ஒர்க் ஆகுது, ப்ரௌன் ஷேட்ஸ் நல்லா வருது. அண்ட் சின்ன சின்னதாக நம்ம டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணோன்னா இந்த டிப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட சஜஷன் என்னென்னா, மினிமல் டெம்பரேச்சரில் செட் பண்ணி வச்சுட்டு அதோட எப்படி ஹீட் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு வுட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டெம்பரேச்சரை செட் பண்ணிக்கலாம். மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மெட்டல் இதுக்கே எவ்வளோ ஹீட் ஆகிடுச்சு பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே ரெட் கலரில் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஹாட் ஆகிடுச்சு. 0 அந்த ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே நான் வந்து இப்போ செட் பண்ண போகிறேன். ஸ்மோக்கும் கொஞ்சம் அதிகமாக வருது. ஸோ நம்ம இந்த மாதிரி ஹீட்டிங் பைரோகிராஃபி இந்த உட் பர்னிங் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணும்போது நம்ம ஒரு ஏர் சர்க்குலேஷன் நிறைய இருக்கிற ஏரியாவில் தான் நம்ம வந்து ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ நல்லா ஒர்க் ஆகுது. இப்போ மெட்டல் பார்ட்டோட அந்த கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த டூல் ரொம்ப குயிக்காக ஹீட் ஆகிடுது. அண்ட் இந்த உட்டில் நான் ஒர்க் பண்ணும்போது ஸ்மோக் அதிகமாக இருக்கு. மேபி ஒரு நல்ல உட்ல நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த ஸ்மோக் எஃபெக்ட் அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த டூல்ல இருக்கிற ஒரு 2 டிப்பை மட்டும் நான் ட்ரை பண்ணிருக்கேன். இப்போ அடுத்ததா நான் ஸ்டாம்பிங் பாயிண்ட்ஸ் ட்ரை பண்ண போறேன். சோ அதுல ஒரு ஸ்டாம்பிங் 2 டிப்பை மட்டும் நான் இன்டர்சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுல ஹீட் பண்ணிட்டு நம்ம அந்த உட்ல வெச்சு பார்க்கலாம் அந்த டூலோட டிசைன் வந்து இந்த உட்ல வருது அப்படினு. டிப் இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகணும், அதுக்கு அப்புறம் தான் வரும். சோ ஜஸ்ட் நம்ம இப்படி பிரஸ் பண்ணி எடுத்தோம்னா அந்த டிசைன் வந்து அதுல உட்ல ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடும். இப்போ பாத்தீங்கன்னா அந்த
டிப்பில் இருக்கிற டிசைன், அந்த ஸ்டாம்பிங் டிப்போட டிசைன் வந்து அப்படியே அந்த உட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைன் பார்க்குறதுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பைரோகிராஃபி டூலோட டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர் கண்ட்ரோலை தான் இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆர்ட் ஃபார்ம்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸ்டே கலர்ஃபுல் அண்ட் டேக் கேர். பாய்.